Welcome to Electric and More. Today we are discussing about three-phase distribution board layout and wiring diagram. அதுக்கு தேவையான காம்போனன்ட்ஸ் டீட்டெயில், எனர்ஜி மீட்டர் ஒயரிங் டீட்டெயில்ஸ், டிஸ்ட்ரிபியூஷன் போர்டு ஒயரிங் டீட்டெயில்ஸ் அண்ட் ட்ரபுள் ஷூட்டிங் இதனால் பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். த்ரீ ஃபேஸ் டிஸ்ட்ரிபியூஷன் போர்டு லேஅவுட் அண்ட் ஒயரிங் டயக்ராம். அதுக்கு தேவையான எனர்ஜி மீட்டர் எம்சிபி ஆர்சிசிபி சிங்கிள் போல் எம்சிபி, ஒரு நியூட்ரல் லிங்க்கு, எர்த் லிங்க்கு, அதேமாதிரி ஆர்ஒய் பி அந்த 3 ஃபேஸுக்குமே போட்டுக்கிறோம். ஒய் ஃபேஸுக்கும் அதேமாதிரியே, அடுத்து பி ஃபேஸுக்கும் அதேமாதிரி எம்சிபி ஆர்சிசிபி சிங்கிள் போல் எம்சிபி, ஒரு நியூட்ரல் லிங்க்கு, எர்த் லிங்க்கு. இப்போ இப்போ 3 ஃபேஸ் பவர் எடுக்கிறோம். பவர் சோர்ஸ் ஆர்ஒய் மீட்டர் கனெக்ட் பண்ணிவிட்டு மீட்டரோட அவுட்புட்டு எம்சிசிபிக்கு வருது. எம்சிசிபியோட அவுட்புட்டு ஆர்ஒய்பி 3 ஃபேஸு 3 இது டிஸ்ட்ரிபியூஷனை தனித்தனியாக பிரித்து கொடுக்குறோம். அந்த 3 அவுட்புட் வந்து எம்சிபியோட அவுட்புட் ஆர்சிசிபி கொடுத்து, ஆர்சிபி அவுட்புட் வந்து 3 இதுக்கும் தனித்தனியாக சிங்கிள் போல் எம்சிபி கொடுத்துறோம். நியூட்ரல் வந்து நியூட்ரல் லிங்கில் கொடுத்துட்டு ஒரு எம்சிபிக்கும் தனித்தனியாக லோட் பாயிண்ட் வந்து நம்ம கனெக்ட் பண்ணுறோம். இதுதான் டோட்டல் லே அவுட்டு. இப்போ இந்த லே அவுட்டில் பார்த்தீங்கன்னா, இப்போ ஆர்ஒய்பி 3 ஃபேஸ் இருக்குது. 3 ஃபேஸையும் 3 டிவிஷனாக பிரிச்சுடுறோம். சிங்கிள் ஃபேஸ் இதாக தனித்தனியாக பிரிச்சுட்டு, இப்போ இது வந்து அந்த ஒரு சிங்கிள் போல் எம்சிபியும் ஒரு ஃபேஸு, ஒரு நியூட்ரலு, ஒரு எர்த்து, இது 3 எடுத்து ஒரு பேர். அதேமாதிரி அடுத்த சிங்கிள் போல் ஒரு நியூட்ரலு, ஒரு எர்த்து, இது 3 ஒரு பேர். அப்படி தான் நம்ம எடுத்துருப்போம் கனெக்ஷனுக்கு. அதில் பார்த்திங்கன்னா, இப்போ நீங்கள் ஏதாவது ஃபால்ட் ஆகுது அப்படின்னா லோட் சைடு, இப்போ 6 ஃபேஸில் செகண்ட் எம்சிபி வந்து ஃபால்ட்டு ட்ரிப் ஆகுது அப்படின்னா, ஆனால் டோட்டலாகவே ட்ரிப் ஆகிடும். இதை விட இது ட்ரிப் ஆகிறது முன்னாடி இப்போ எர்த் ஃபால்ட் ஆகுது அப்படின்னா ஆர்சிசிபி தான் ட்ரிப் ஆகும். எர்த் ஃபால்ட்டுக்கு ஆர்சிசிபி ட்ரிப் ஆகும்போது இப்போ நீ என்ன பண்ணணும், எல்லா சிங்கிள் போல் எம்சிபியும் ஆஃப் பண்ணிவிட்டு எம்சிபி 2 போல் எம்சிபி அண்ட் 2 போல் ஆர்சிசிபி ஆன் பண்ணிக்கிறோம். ஆன் பண்ணிவிட்டு ஒரு சிங்கிள் போல் எம்சிபியாக ஆன் பண்ணிகிட்டே வரும்போது எந்த இதில் ஃபால்ட் இருக்கோ அந்த சிங்கிள் போல் எம்சிபி ஆன் பண்ணும்போது அந்த ஆர்சிசிபி ட்ரிப் இருக்கும். அப்போ நம்ம அந்த எந்த சிங்கிள் போல் எம்சிபியில் என்னென்ன ட்ரிப் ஆகுதோ, ஆன் பண்ணும்போது ஆர்சிசிபி ட்ரிப் ஆகுதோ அந்த சிங்கிள் போல் எம்சிபியில் என்னென்ன லோடு இருக்குன்னு இப்போ செக் பண்ணி, அந்த லோடிங் பாயிண்ட்டில் ஏதாவது எர்த் ஃபால்ட் ஆகிருக்கா, ஷார்ட் சர்க்யூட் ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணி அதை நம்ம கரெக்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் லைன் அப் பண்ண வேண்டியதான். அதேமாதிரி தான் ஆர்ஒய்பி ஒய்பி அந்த 2 ஃபேஸும் அதேமாதிரி தான் செக் பண்ணணும் ஃபால்ட் ட்ரேஸ் பண்ணுறது. இதில் வந்து 3 இது இருக்கும், பேஸு, நியூட்ரல் அண்ட் எர்த்து வந்து பிலோ 1 ஓம்ஸ்குள்ளே இருக்கிற மாதிரி நம்ம வந்து பக்காவாக மெயின்டைன் பண்ணிக்க வேண்டியதான். அதேமாதிரி ஒய் ஃபேஸுக்கும் அதே மாதிரி தான். இப்போ ஏதாவது ஒரு சர்க்யூட்டு ஆன் பண்ணும்போது டோட்டலாக ட்ரிப் ஆகுது அப்படின்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சிங்கிள் போல் எம்சிபி எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் இந்த 2 எம்சிபியும் ஒரு ஆர்சிசிபி இருக்கும், அது 2 ஆன் பண்ணிவிட்டு ஒரு சிங்கிள் போல் எம்சிபியை ஒன் பை ஒன் ஆன் பண்ணி பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒன்று ஆன் பண்ணும்போது மொத்தமாக ட்ரிப் ஆகும். அந்த டைமில் எதை ஆன் பண்ணுறோமோ அதில் என்னென்ன லோடு இருக்கோ அந்த லோடெல்லாம் செக் பண்ணிவிட்டு அதெல்லாம் கரெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டோட்டலாக லைன் அப் பண்ண வேண்டியதான். இப்போ எம்சிசிபி ஆர்சிசிபி இதெல்லாம் வந்து எப்படி செலக்ட் பண்ணுறோன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எம்சிசிபி ஒரு 100 ஆம்ஸை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, நீங்கள் எம்சிபி 40 ஆம்ஸ் அப்படி செலக்ட் பண்ணிக்கலாம். ஆர்சிசிபி வந்து 40 ஆம்ஸ் ப்ளஸ்ஸு மினிமம் 30 மில்லி ஆம்ஸில் ட்ரிப் ஆகிற மாதிரி, எர்த் லீக்கேஜ் கரண்ட்டு 30 மில்லி ஆம்ஸுக்கு மேலே போச்சு அப்படின்னா ட்ரிப் ஆகிற மாதிரி அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க 30 மில்லி ஆம்ஸ் அப்படி ஸ்டாண்டர்ட் அப்படின்ட்டு. நீங்கள் 30 மில்லி ஆம்ஸ் 40 ஓவர் கரண்ட் 40 30 மில்லி ஆம்ஸ் அந்த ரேஞ்சு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதுதான் வந்து சேஃபு. எர்த் ஃபால்ட் ஆன உடனே ட்ரிப் ஆகிரும், யாருக்கும் எந்த வித பாதிப்பும் வராது. ப்ளஸ் சிங்கிள் போல் எம்சிபிலாம் 10 ஆம்ஸ் மேக்ஸிமம் 10 ஆம்ஸ் இருந்தாலே போதும். 10 ஆம்ஸ் அப்படி பிரிச்சுக்கலாம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப், ப்ளீஸ் ப்ரெஸ் பெல் ஐக்கான். தேங்க்யூ.